வணக்கம், இது கிங் மொபைல்ஸ் வேலூரின் நம்பர் 1 மல்டி பிராண்ட் மொபைல் ஷோரூம். இந்த வீடியோல நம்ம the one and only Samsung Galaxy S21 Ultra வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். ஏன்னா சாம்சங்ல வந்து ஒரு ஃபிளாக்ஷிப் மொபைல் வருது அப்படின்னா வந்து அதோடைய குவாலிட்டி, அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பா வந்து எக்ஸைட்டிங்கா இருக்கும். அதே நேரத்தில் இதுவரைக்கும் சாம்சங்ல வந்த ஃபோன்ஸ்லேயே வந்து ஃபிளாக்ஷிப் மொபைலில் சாம்சங் S21 Ultra மாதிரி ஒரு ஃபோன் வந்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம கிங் மொபைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம S21 Ultra 5G வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேண்டம் பிளாக் அப்படிங்கிற ஒரு கலர். ஸோ பார்க்குறக்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக அட்ராக்டிவாக இருக்குது. லெட்ஸ் அன்பாக்ஸ் S21 Ultra. ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்கில் அட்ராக்டிவாக ஒரு ஃபோனை வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து டேட்டா கேபிள் கொடுத்துருக்காங்க. டேட்டா கேபிள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவிக் ஸ்டார்ட் கைட், வாரண்டி கார்டு, ரீஜனல் லாக் கைட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டேட்டா கேபிள் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா கேபிள் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சைடுமே வந்து C டைப் இருக்கிற பின் கொடுத்துருக்காங்க. அண்ட் சார்ஜர் கொடுக்கல. ஸோ iPhone 12க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் வர ஃப்ளாக்ஷிப் சீரீஸ்லேயும் வந்து சார்ஜர் கொடுக்கல. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சார்ஜர் வந்து வாங்கி தான் ஆகணும். நீங்கள் வந்து லேட்டஸ்ட்டாக ஏதாவது சாம்சங் ஃபோன்ஸ் வாங்கியிருக்கீங்க, இல்லைனா வேறு ஏதாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த சார்ஜரில் இருக்கிற அடாப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து C டைப்பில் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வர எல்லா சார்ஜர் அடாப்டருமே வந்து உங்களுக்கு வந்து USB பின் தான் இருந்திருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக சார்ஜர் வாங்கி தான் ஆகணும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா டேட்டா கேபிளோட ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக், அதே நேரத்தில் நல்லாவும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து நம்ம கையில் சாம்சங் கேலக்ஸி S21 Ultra இருக்குது. ஸோ ஃபோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக். ப்ரொடெக்டிவ் கவரும் வந்து பிளாக்லேயே கொடுத்துருக்காங்க. யாருக்கெல்லாம் பிளாக் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் வந்து இந்த ஃபோனை கண்டிப்பாக வந்து லவ் பண்ணுவாங்க. அண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா கேமராவுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு ப்ரொடெக்டிவ் கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா வந்து அல்டிமேட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது மாதிரி ஒரு செட்டப்பை வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு வந்து 5 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சென்சாருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யூஸ்வலாக வந்து கேமராவில் இருக்கிற லென்ஸ் மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு செட்டப்பாக இருக்குது. ஸோ இது வந்து கண்டிப்பாக இதோடைய குவாலிட்டியும் வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக். அதே நேரத்தில் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்னிங் கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டல் ஃபினிஷ் பட் பியோர் பிளாக். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டச் அண்ட் ஃபீல் கேமராவில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இதோட அப்பியரன்ஸ் தெரியுது அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாது. பட் நேரில் வந்து நீங்கள் இந்த ஃபோனை வந்து யூஸ் பண்ணும்போது, நீங்கள் வந்து கையில் ஹோல்ட் பண்ணும்போது யூ கேன் ஃபீல் த வெயிட் ஆஃப் த ஃபோன் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, கரெக்டான வெயிட்டாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த டச் அண்ட் ஃபீல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபீல் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, வால்யூம் பட்டன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு வந்து C டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க, சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க, அண்ட் ஸ்பீக்கர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சிம் ட்ரே வந்து உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் மாடல் ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து உங்களால் வந்து மெமரியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. பட் மெமரி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ரீசனே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் ஸ்டார்டிங் மெமரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 256 GB கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு வேரியேஷன் பார்த்தீங்கன்னா 512 GB இருக்குது. ஸோ இது வந்து டூயல் சிம், நீங்கள் வந்து மேலே ஒரு சிம் கீழே ஒரு சிம் அப்படின்னு சொல்லிட்டு டூயல் சிம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இன்பில்ட் ப்ரொடெக்டிவ் கவர் கொடுத்துருக்காங்க. அது ரிமூவ் பண்ணால் டிஸ்பிளே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம S21 Ultraவை ஆன் பண்ண போகிறோம். சாம்சங் கேலக்ஸி S21 Ultra பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃப்ளாக்ஷிப் மொபைல், அதே நேரத்தில் உங்களுக்கு ஜாவ் ட்ராப்பிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எக்யூப்டாக இருக்கிற ஃபோன் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லைங்க, இதோட விஷுவல்ஸ், இதோடைய அப்பியரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கிளாஸியாக இருக்குது. ஸோ இதோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.8 இன்ச் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்லீக்கியான ஒரு ஸ்டைல் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு 120 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைனமிக் ஆமோ எல்இடி 2x கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் கால் ஆஃப் டியூட்டி இல்லைன்னா பப்ஜி எந்த கேம் வேணாலும் எடுத்துக்கோங்க, இருக்கிறதுலே ஹை ரெசல்யூஷனில் விளையாண்டாலும் எந்த ஒரு லேகுமே இருக்காது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ உங்களுக்கு S21 அல்ட்ரா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வந்து உங்களுக்கு 40 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமராவில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்தோம், வீடியோஸும் எடுத்து பார்த்தோம், அவ்வளோ கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரண்ட் கேமராவில் செல்ஃபி கேமராவில் எடுத்த ஃபோட்டோ மாதிரியே இல்லை. அதாவது ஒரு பிரைமரி கேமராவில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா எவ்வளோ கிளியராக இருக்குமோ அவ்வளோ கிளியராக இருக்குது. எடுத்த ஃபோட்டோஸ் வந்து எவ்வளோ ஜூம் பண்ணாலும் வந்து உடையவே மாட்டேங்குது. அதே நேரத்தில் S20 அல்ட்ராவுடைய ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பேக் கேமராஸ் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து பிரைமரி கேமரா வந்து 108 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு 12 மெகா பிக்சல் பெரிஸ்கோபிக் லென்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு 10 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமராஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஜூம் பண்ணிங்கன்னா ஆப்டிக்கல் ஜூமிங் 100x வரைக்கும் போகுது. நீங்கள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் வந்து நீங்கள் எடுக்கலாம், வீடியோஸும் எடுக்கலாம். நாங்கள் வந்து ஃபோட்டோஸும் எடுத்து பார்த்தோம், வீடியோஸும் எடுத்து பார்த்தோம். ஜூம் பண்ணும்போது நீங்கள் 100x வச்சா மட்டும்தான் பிக்சல் லைட்டாக உடையதே தவிர நீங்கள் வந்து 50x 55x 60x எல்லாம் வச்சிங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்குது. கேமரா பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இதோடைய ப்ராசஸர் வந்து பின்னாடி இருந்து பேக்கப் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப்ட்ராகன் 888 கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராசஸர் வைஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே நேரத்தில் ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12 GB ரேம் கொடுத்துருக்காங்க. அண்ட் மெமரி வந்து 256 GB கொடுத்துருக்காங்க. இதை விட வேறு என்ன வேணுங்க? உங்களுக்கு இதுலேயே இன்னொரு வேரியண்ட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு சாம்சங் கேலக்ஸி S21 அல்ட்ராவில் இன்னொரு வேரியண்ட் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 16 GB ரேம் அண்ட் மெமரி பார்த்தீங்கன்னா 512 GB கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து இதில் டூயல் சிம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸ்டெண்டட் மெமரி ஸ்லாட் இல்லை, பட் உங்களுக்கு வந்து மெமரி கார்டு போடணும் அப்படிங்கிற ஒரு நீடே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அபண்டன்ஸ் ஆஃப் மெமரி இருக்குது. ஸோ S21 அல்ட்ரா 5Gயோட பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5000 mAh கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பவர் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்து ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக 1 day 1.5 days வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து 25 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் கேப்பபிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் சார்ஜிங் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வந்து இன்னொரு ஃபோனை வச்சு கூட இதில் சார்ஜ் பண்ணலாம். அண்ட் மோர் ஓவர் இதோடைய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து எஸ் பென் யூஸ் பண்ணலாம். இந்த ஃபோனோட உங்களுக்கு வந்து பென் வரல, பட் நீங்கள் வந்து பெண்ணை தனியாக நீங்கள் வாங்கி இதில் வந்து யூஸ் பண்ணலாம். எஸ் பென் அப்படிங்கிறது வந்து எடிட் பண்ணுறவங்களுக்கு, ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும். நீங்களும் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது எஸ் பென் வச்சு நீங்கள் பண்ணுறதுல. நீங்கள் வந்து வரையலாம், நீங்கள் வந்து எடிட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அவ்வளோ டைம் சேவ் ஆகும். நிறைய இல்லஸ்ட்ரேட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு நோட் சீரீஸில் இல்லாமல் ஒரு கேலக்ஸி எஸ் சீரீஸில் இருக்கிற ஃபோனுக்கு வந்து அவங்க வந்து எஸ் பென் ஆப்ஷன் கொடுக்குறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு தான் சொல்லும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேமராஸில் வந்து டைரக்டர்ஸ் வியூ அப்படிங்கிற ஒரு மோட் இருக்குது. அதில் வந்து ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா ரெண்டு கேமராவுமே வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறீங்கன்னா முன்னாடி நீங்கள் பேசுறதும் கேட்கும், நீங்கள் பண்ணுறதும் தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் எது எடுக்கிறீங்களோ அதுவும் தெரியும். இது ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஃபீச்சர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சாம்சங் கேலக்ஸி S21 அல்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும்போதே Android 11 வருது. அண்ட் உங்களுக்கு வந்து யூசர் இன்டர்ஃபேஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. One UI கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஆப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டால் ஆகிருக்கு. ஸோ ஒரு ஃப்ளாக்ஷிப் மொபைல் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையுமே இந்த ஃபோன் வந்து ஒரு காம்ப்ரமைஸே இல்லாத ஃபோன் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். நீங்கள் வந்து இப்போது இதில் வந்து மோர் தென் $1 lakh வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இந்த ஃபோனில். அந்த அளவுக்கு வந்து S21 அல்ட்ரா வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே நேரத்தில் உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் த லேட்டஸ்ட் வெர்ஷன் கார்னிங் கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லாம் பார்த்தீங்கன்னா மெட்டல் இருக்குது. பட் மெட்டலுங்கிறதே தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு ஷைனிங் பிளாக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி 120 Hz ரிஃப்ரெஷ் ரேட் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கும் சரி, நீங்கள் வந்து கேம்ஸ் விளாட்றதுக்கும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு அன்கம்பேரபிள் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபோனாக இருக்கும். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற வேறு கம்பெனிஸில் இருக்கிற எந்த ஃப்ளாக்ஷிப் மொபைலை எடுத்துக்கிட்டாலும் சரி, iPhone 12 சீரிஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை OnePlus சீரிஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி,
அது கூட போட்டி போடக்கூடிய ஒரு ஃபோனாக வந்து கண்டிப்பாக S21 Ultra இருக்கும் அப்படின்ட்டு தைரியமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து ஃபேண்டம் பிளாக் அப்படிங்கிற கலர். யாருக்கெல்லாம் பிளாக் பிடிக்குமோ அவங்க வந்து கண்டிப்பாக இந்த கலர் வந்து ஒரு ஃபேவரட் பிக்காக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். 12GB RAM அண்ட் 256GB மெமரியோட வருது. இந்த ஃபோனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,05,999 ஒன்லி. செகண்ட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16GB RAM அண்ட் 512GB மெமரியோட வருது. அது மட்டும் இல்லாமல் S20 Ultra 5G பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 அட்ராக்டிவ் கலர்ஸில் வருது. ஃபேண்டம் பிளாக், ஃபேண்டம் சில்வர், ஃபேண்டம் டைட்டானியம், ஃபேண்டம் நேவி, ஃபேண்டம் ப்ரௌன் அப்படிங்கிற கலர்ஸில் வருது. ஆல்ரெடி நம்ம கிங் மொபைல்ஸில் வந்து ப்ரீ புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. யாரெல்லாம் S21 Ultra வந்து வாங்குறீங்களோ அவங்களுக்குலாம் 10,000 rupees எக்ஸ்க்ளூசிவ் HDFC கேஷ்பேக் ஆர் எல்ஸ் 5,000 rupees அப்கிரேட் ஆஃபரும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, யாரெல்லாம் வந்து S21 Ultra வந்து ப்ரீ புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் 10K worth gift voucher plus smart tag or else watch active 2 வந்து 990 rupeesல கிடைக்குதுங்க. Samsung S21 series வாங்குறதுக்கு இதை விட பெஸ்ட் ஆஃபர்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. உங்களோட ப்ரீ புக்கிங்கை நம்ம கிங் மொபைல்ஸ்ல இருக்கிற எந்த பிரான்ச்சஸ்ல வேணாலும் நீங்க பண்ணலாம். இந்த 2021 S21 சீரிஸோட என்ஜாய் பண்ணுங்க.